Dear children, today we are going to see 12th Commerce Chapter 13, the concept of marketing and market. Concept of marketing and marketer. Okay, the first one is in the last class we have seen the classification of market. Now we are going to see the definition of marketer. So marketer means a person who involves or promotes or selling their products or services is called marketer. The person is called marketer. He undertakes so many activities for selling or purchasing their goods and services. No, that person that activities is called marketing. அதாவது இன்ன பர்ச்சேஸ் சேல்ஸ் கொள்முதல் சேல்ஸ் பண்ணுறதுக்கு யார் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அந்த பர்சனுக்கு பேர் மார்க்கெட்டார் அப்படின்னு சொல்லுவோம். அவர் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளும் இப்போ பர்ச்சேஸ் சேல்ஸ் பண்ணுவதற்கு என்னென்ன நடவடிக்கை மேற்கொள்கிறாரோ அந்த நடவடிக்கைகளுக்கு பேர் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இப்போ த பர்சன் ஹூ செல் த ப்ராடக்ட்ஸ் ஷாப்கீப்பர் இஸ் ஃபார் எக்ஸாம்பிள் ஷாப்கீப்பர் இஸ் கால்டு மார்க்கெட்டார், ப்ரொடியூசர் இஸ் கால்டு மார்க்கெட்டார், தென் செல்லர் இஸ் கால்டு மார்க்கெட்டார் அப்படின்னு சொல்லுவோம். Then the person who takes who gives advertisement, who gives sales promotion activities, என்ன பண்ணுறாரு, இப்போ தெருவில் போய் விற்கிறாரு, தள்ளுவண்டியில் விற்கிறாரு, ஷாப்பில் வச்சு விற்கிறாரு, அந்த விற்கிற ஆக்டிவிட்டீஸ்க்கு பேர் செல்லிங் ஆக்டிவிட்டீஸ்க்கு பேர் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆக்டிவிட்டீஸ்க்கு பேர் மார்க்கெட்டிங், அந்த பர்சனுக்கு பேர் மார்க்கெட்டார் அப்படின்னு. தென் வி கேனாட் சே தட் நாட் ஓன்லி த ஃபிசிக்கல் சேஞ்ச் ஆஃப் குட்ஸ் அண்ட் சர்வீஸ் ஆர் லோன் இஸ் கால்டு மார்க்கெட்டிங், ஈவன் த ப்ரொஃபஷன்ஸ் ப்ரொஃபஷனல்ஸ் ஆர் ஈவன் த எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் த பர்சன்ஸ் கேன் ஆல்சோ பி மார்க்கெட்டட் ஃபார் மணி. நோ தட் இஸ் ஆல்சோ கால்டு மார்க்கெட்டிங், தட் பர்சன் இஸ் ஆல்சோ கால்டு மார்க்கெட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஈவன் டாக்டர்ஸ் லாயர்ஸ் என்ஜினியர்ஸ் தே ஆர் ப்ரொவைடிங் தயர் சர்வீசஸ் வாட் ஃபார் மணி வேல்யூனோ அண்ட் எக்ஸ்சேஞ்ச் தயர் சர்வீசஸ் ஃபார் மணி வேல்யூனோ ஸோ தேட் பர்சன் இஸ் ஆல்சோ கால்ட் அஸ் மார்க்கெட்டார். ஓகே, எஸ் So next we are see the definition of marketer. Definition means what? A person whose duties include the identification of goods and services. So identify the what? Goods and services and which is desired by the set of customers as well as the marketing of those goods and services on behalf of the company is called marketer. So marketer means the main duty what? Identify the goods and services needed by the customer and also marketing such goods and services for the customer on behalf of the company is called marketer. Okay, the next what can be marketed. So now we know the meaning of market and marketing. Okay, then which items can be marketed? So now we are going to see the first one is goods, then services, experience, events, persons, places, properties, organization, information and ideas. These things can be marketed, that is these things can be exchanged for money value is called this can be marketed. See, so now what I said, no, these items can also be marketed for money value. Okay, so first one we are going to see goods. So first heading is goods. Goods means the manufactured goods are the main constituent of the marketing in not only inside the world, in all the countries across the world. Okay, so even the marketing can be done for the goods not only by the individuals, marketing can be done by not only individuals as well as the company also can do the marketing. Moreover, electronic, for example, consumer durables, if a milk vikkiraru milk man, தென் ஆப்பிள் வெண்ட், அப்புறம் அக்ரிகல்ச்சரிஸ்ட்டு இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இது இண்டிவிஜுவல் பர்சன் ஆல்சோ செல்லிங் தேர் ப்ராடக்ட்ஸ், அதே சேம் டைம் கம்பெனி ஆல்சோ செல்லிங் தேர் ப்ராடக்ட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் எல்ஜி டிவி, தென் சாம்சங் வாஷிங் மிஷின், தென் டியூரபிள் ஐட்டம்ஸ், தென் மெஷினரிஸ், கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரு, டெல் கம்பெனி. ஸோ தீஸ் பீப்புள்ஸ் ஆல்சோ தே கேன் செல் தயர் ப்ராடக்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் services. So in services means not only the physical goods can be marketed, even the services of the many organizations can also be marketed to the consumer for money value is called services. So is the for example if a bank enna pannuvaanga money transfer paytm, அப்புறம் என்னது டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு இதெல்லாம் வந்து நமக்கு என்ன கொடுப்பாங்க, பேங்க் வந்து சர்வீஸ் நமக்கு பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட என்ன வாங்கிக்கிறாங்க, ஒரு சார்ஜஸ் வாங்கிக்கிறாங்க. அதுமாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்ன்ற அரேஞ்ச்மெண்ட்டு கொடுத்துட்டு அவங்க நம்மகிட்ட நமக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு வாங்கிக்கிறாங்க. ஹவுசிங் லோன் கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம இன்ட்ரெஸ்ட் நம்ம அவங்ககிட்ட கட்டுறோம். ஸோ தே ஆர் ப்ரொவைடிங் சர்வீசஸ் டு த பீப்புள் ஃபார் மணி வேல்யூக்காக என்ன பண்ணுறாங்க, சர்வீஸை கொடுக்குறாங்க. ஸோ அப்போ அவங்கள்ட்ட சர்வீஸை காசாக்குறாங்கல்ல, தட் இஸ் கால்டு வாட்டு
அதட் ஆல்சோ கேன் பி மார்க்கெட்டிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது இன்சூரன்ஸ் கம்பெனி, நமக்கு இன்சூரன்ஸ் என்ன பண்ணுறாங்க, இன்சூரன்ஸ் மட்டும் மணி வாங்கிட்டு அந்த ஆக்சிடென்ட் எது ஏற்படுறப்ப அவங்க சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அப்போ அந்த சர்வீஸுக்கு தே ஆர் ரிசீவிங் த மணி ஃப்ரம் த பீப்புள்னும். ஸோ அது தட் ஒன் ஆல்சோ கேன் பி மார்க்கெட்டிங், கம்ஸ் அண்டர் த ஹெட்டிங் மார்க்கெட்டிங். தென் எக்ஸ்பீரியன்ஸ், ஈவன் த யூனிக் எக்ஸ்பீரியன்ஸ் கேன் ஆல்சோ பி மார்க்கெட்டட் ஃபார் மணி வேல்யூ. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மலை ஏறுறாங்க, மவுண்டனியரிங் பண்ணுறாங்க, மார்க் அம்யூஸ்மெண்ட்டு மார்க் இது பார்க் ப்ரொவைட் பண்ணுறவங்க, சாரி தீம்ஸ் பார்க் ப்ரொவைட் பண்ணுறவங்க, ஸோ இவங்களெல்லாம் வந்து இவங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அவங்க வச்சு என்ன பண்ணுறாங்க, அந்த பார்க்கில் வெரைட்டி ஆஃப் கேம்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த ஸோ தே நவ் தி எக்ஸ்பீரியன்ஸ் கேன் பி மார்க்கெட்டட். அதையும் நம்ம என்ன செய்யலாம், வித்த சர்வீஸு சர்வீஸ் பண்ணலாம், அதையும் நம்ம மணி வேல்யூக்கு விற்கலாம். ஓகே, தென் நெக்ஸ்ட் ஒன், திஸ் ஒன் ஆல்சோ கம்ஸ் அண்டர் த ஹெட்டிங் விச் கேன் பி மார்க்கெட்டட். தென் ஈவெண்ட்ஸு, ஈவெண்ட்ஸ்னால் இப்போ பாருங்க, இந்த ஒலிம்பிக் ஸ்போர்ட்ஸு என்ன பண்ணும், T20 சீரீஸு, வேர்ல்டு கப் சீரீஸு, அதெல்லாம் கொடுப்பாங்க, எக்ஸிபிஷன்ஸ் நடத்துவாங்க, ஃபேஸ்ட் நடத்துவாங்க. ஸோ இந்த மூலமாக என்ன பண்ணுறாங்க, ஒரு ஈவெண்ட்டை க்ரியேட் பண்ணி ஒரு டெமோ பண்ணி ஒரு ஆக்டிவிட்டிஸை க்ரியேட் பண்ணி அதன் மூலமாக என்ன பண்ணுறாங்க, தே ஆர் செல்லிங் தேர் ப்ராடக்ட்ஸ். ஓகே, தென் நெக்ஸ்ட்டு குட் பர்சன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சம்டைம்ஸ் தே மார்க்கெட் த கம்பெனிஸ் கேன்ஸ் marketing their products through celebrities and by transferring their brand names to celebrities they started to sell their products. For example, இந்த என்ன பண்ண celebrities dairy milk அவர் விளம்பரங்கிறது அட்வர்டைஸ்மெண்ட்டுங்கிறது வேறு, சில பர்டிகுலர் இதுக்கு வந்து அவங்க செலிபிரிட்டிஸே என்ன பண்ணிக்கிருவாங்கன்னா இன்சார்ஜ் எடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த ப்ராடக்ட் வந்து விற்கிறதுக்கு அவங்களே எல்லா ரெஸ்பான்சிபிலும் எடுத்துக்கிறாங்க. விளம்பரங்கிறது வேறு, விளம்பரத்துக்கு வந்து இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் இஸ் டிஃபர் ஃப்ரம் த செலிபிரிட்டிஸோட அந்த பிராண்டு ஓனர்ஷிப் வேறு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கார் கம்பெனிக்குனா டிஃப்ரெண்ட் செலிபிரிட்டிஸ் வருவாங்க, ஒவ்வொரு காருக்கும் வேறு வேறு பர்சன்ஸ் வருவாங்க, ஒவ்வொரு இப்போ ஆச்சி குழம்பு ஆச்சி மசாலா தூளுக்கு டிஃப்ரெண்ட்டு ஆக்டர்ஸ் வந்து அந்த ஈவெண்ட்டுக்கு வர்றாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு. பட் ஆனால் ஒரு குறிப்பிட்ட பிராண்டுக்கு மட்டும் ஒரே டைப் ஆஃப் பர்சன்ஸ் தான் அவங்க கடைசி வரைக்கும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து பர்சன்ஸ் அப்படின்னு கம்ஸ் அண்டர் பர்சன்ஸ் கேட்டகரியில் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மியூசிஷியன்ஸு, ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ஸு, சினிமா ஸ்டார்ஸு இவங்களெல்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்க, அந்த ஈவெண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணுவாங்க. ஓகே, தென் நெக்ஸ்ட்டு பிளேசஸ் சொல்லலாம். இந்த பிளேசஸ் ஆல்சோ கேன் பி மார்க்கெட்டட். ஃபார் த பர்டிகுலரி இப்போ டூரிஸ்ட் பிஸ்னஸ் பிளேஸை ப்ரொவைட் பண்ணுவாங்க. இப்போ விளம்பரம் காமிப்பாங்க, மலேசியாவுக்கு வாங்க டூர் அனுபவிக்கலாம் அப்படிம்பாங்க, அப்புறம் பேக்கேஜ் டூர்னு போடுவாங்க, டூர் பேக்கேஜஸ் போடுவாங்க, அப்புறம் ரிசார்ட்ஸ் பேக்கேஜஸ்ன்னு போடுவாங்க, அந்த அதே மாதிரி ரெசிடென்ஸ், அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டில் நியூ ரெசிடென்ஸு புதிய குடியிருப்புகள் கொண்டு வருவாங்க. அப்போ அந்த பிளேஸையும் என்ன பண்ணுறாங்க, மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. அப்போ அந்த டூரிஸ்ட் பிளேஸையும் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, அடுத்து புது குடியிருப்பையும் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு இது பண்ணுறாங்க. தென் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸு, இப்போ ஊட்டி கொடைக்கானலாம் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் நல்லாயிருக்கும், வாங்குங்க டூரிஸ்ட்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் ரிசார்ட்ஸுக்காக காமிப்பாங்க, என்டர்டெயின்மெண்ட்டு காமிப்பாங்க, கல்ச்சர்ஸ் ப்ரோக்ராம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே அந்த பிளேசஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. அந்த பிளேஸை விற்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த பிளேஸில் கிடைக்கக்கூடிய ஃபியூச்சர்ஸை வச்சு மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. அடுத்து ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறப்ப இதில்